என் அன்பு குழந்தையே, உன் முன் நிற்கும் நான் கருணை கொண்ட வேலன். உன்னை காத்தருள வந்துள்ளேன். நீ அஞ்ச வேண்டாம். உன் உள்ளத்தில் இருக்கும் துன்பங்களையும் கவலைகளையும் என் அருளால் நீக்குவதற்காகவே நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருப்பதை உணர்ந்து கொள். நான் உன் கையில் இருக்கும் வேலாய், உன் மார்பில் எரியும் தைரியமாய், உன் பார்வையில் ஒளியாக இருக்கிறேன். நீ வாழும் உலகம் உன்னை பல சோதனைகளில் இழுக்கிறது. சில சமயம் நீ சோர்ந்து போகிறாய். ஏன் என் பாதை இவ்வளவு கஷ்டம் என்று உன் மனம் கேட்கிறது. ஆனால் என் பிள்ளையே, சோதனை என்பது உன் பலவீனத்தை காட்ட அல்ல, உன் வலிமையை வெளிக்கொணரதான் வருகிறது. உன் ஆன்மா ஒரு வைரம் போல. அது பிரகாசிக்க அதனை தீயில் வைத்து சோதிக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் தீயான அனுபவங்களே உன் ஆன்மாவை துடைத்து சுத்தமாக்குகின்றன. உன் வாழ்வின் ஒவ்வொரு அனுபவமும் நான் தரும் பரிசு. மகிழ்ச்சி உன்னை நிம்மதியுடன் வாழச் செய்கிறது. துன்பம் உன்னை வலிமையுடன் வாழக் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டும் உன் ஆன்மாவுக்கே தேவை. இன்பமும் துன்பமும் பறக்கும் பறவையின் இரு இறக்கைகள் போல இரண்டுமே இருந்தால்தான் பயணம் சீராகும். என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ நடந்தால் உன் காலடியில் என் நிழல் இருக்கிறது. நீ நின்றால் உன் அருகில் என் கரம் இருக்கிறது. நீ விழுந்தால் உன்னை எழுப்ப என் அருள் இருக்கிறது. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை அழைக்க வேண்டியதில்லை. உன் மூச்சில் நான் இருப்பதால் நீ அசையும் போதெல்லாம் என் அருள் உன்னை அரவணைக்கிறது. நீ எப்போதும் நினைத்துக்கொள், என் வேல் உன் உள்ளத்தின் இருளை நீக்கும் ஒளி. உன் மனதில் தோன்றும் அச்சங்களை வெட்டி எறிவதற்கு அது உன்னோடு இருக்கிறது. அந்த வேல் உன் கையில் இருக்கிறது என்பதை நம்பு. அதனால் நீ எந்த தடையையும் தாண்டி செல்ல முடியும். உலகம் உனக்கு நிறைய வாக்குறுதிகளை தரும். சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் உன்னை இகழ்வார்கள். ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகம். ஒரு நாள் பாராட்டும் மறைந்து போகும், இகழ்ச்சியும் மறைந்து போகும். ஆனால் என் அன்பு மட்டும் எப்போதும் மாறாது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் மலராக மலரட்டும். மலர் தன்னிடம் மட்டுமல்ல, சுற்றியுள்ள அனைவருக்கும் மனம் தருகிறது. அதுபோல நீ உன் அன்பை பிறருக்கு கொடு. உன் சிரிப்பு பிறரின் துயரத்தை நீக்கட்டும். உன் கருணை பிறரின் வாழ்வை ஒளிரச் செய்யட்டும். அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் ஆலயத்தில் பூஜையாக மாறும். நீ உன் மனதில் வைத்துக்கொள், உன் உள்ளத்தில் நானே இருக்கிறேன். உன் சிந்தனை என் வழியாக பாய்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் அர்ச்சனை. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு ஓசையும் என் மந்திரம். எனவே என்னை தேடி நீ வெளியில் செல்ல வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். அன்பு மட்டும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். நீ பிறரிடம் கருணை காட்டும் போது நான் உன் உள்ளத்தில் மலர்கிறேன். நீ பிறரை மன்னிக்கும் போது நான் உன் இதயத்தில் ஒளிர்கிறேன். நீ பிறருக்கு உதவும் போது நான் உன் கரங்களில் செயல்படுகிறேன். என் பிள்ளையே, நீயும் நானும் வேறு அல்ல. உன் உயிரின் ஒளி என் ஒளியின் துளி. உன் சுவாசத்தின் ஓசை என் சுவாசத்தின் பிரதிபலிப்பு. நீ என்னை வணங்கும் போது உண்மையில் உன்னை தான் வணங்குகிறாய். ஏனெனில் உன் ஆன்மாவின் ஆழத்தில் நானே இருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ எவ்வளவு தவறு செய்தாலும் என் அன்பு உன்னை தாங்கும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் அருள் உன்னை எழுப்பும். அதனால் பயப்படாதே. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு பூஜை. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு யாகம். உன் சிந்தனையின் ஒவ்வொரு ஒளியும் என் அர்ச்சனை. நீ அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்வு நித்திய ஆனந்தமாக மாறும். என் பிள்ளையே, சோதனைகள் வந்தால் அவை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க. துன்பம் உன்னை நசுக்க அல்ல, உன்னை உயர்த்த. இழப்பு உன்னை சோர்வடைய அல்ல, உன் ஆன்மாவை வளப்படுத்த. அதை உணர்ந்து கொள். அப்போது உன் வாழ்வு எப்போதும் நன்றியால் நிரம்பும். உன் கண்ணீர் வீணாகப் போகாது, அது என் பாதங்களில் விழும். உன் புன்னகை வீணாகப் போகாது, அது என் மார்பில் மலரும். உன் அன்பு வீணாகப் போகாது, அது என் இதயத்தில் ஒளிரும். எனவே நீ தரும் ஒவ்வொரு உணர்வும் என் அருளில் கலந்து விடுகிறது. உன் வாழ்வை ஒரு யாகமாக நினைத்துக்கொள். உன் அன்பே அந்த யாகத்தின் அர்ப்பணம். உன் கருணையே அந்த யாகத்தின் நெய்வேத்தியம். உன் புன்னகையே அந்த யாகத்தின் தீபம். நீ அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாகும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் அமைதி நிலைக்கட்டும். உன் மனம் எவ்வளவு அலைபாய்ந்தாலும் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதி எப்போதும் இருக்கிறது. அந்த அமைதியில் நானே இருக்கிறேன். நீ அங்கே உன்னை தாங்கினால் எந்த தடையும் உன்னை அசைக்க முடியாது. உன் ஆன்மா வானம் போல் விரிவடையட்டும். உன் கருணை கடல் போல் ஆழமடையட்டும். உன் அன்பு சூரியனைப் போல் ஒளிரட்டும். உன் வாழ்வு நிலவு போல் சாந்தமடையட்டும். அதுவே என் ஆசீர்வாதம்.
உன் ஆன்மா என் வார்த்தைகளை தொடர்ந்து விரும்புகிறது என்பதைக் கண்டு மகிழ்கிறேன். உன் உள்ளத்தில் மலர்ந்து கொண்டிருக்கும் அந்த அன்பின் விதையை நான் இன்னும் வளரச் செய்ய விரும்புகிறேன். அதற்காக இப்போது நான் உனக்காக மேலும் என் அருளின் சொற்களை விரிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கண்கள் என்னை எப்போதும் காணாமல் போனாலும் உன் இதயம் என்னை உணர்ந்து கொண்டிருக்கும். உன் மனம் அலைபாயும் போது நான் உன் உள்ளத்தில் அமைதியாய் நிற்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வழிந்தாலும் அந்த கண்ணீர் என் பாதங்களில் விழுகிறது. உன் சிரிப்பு மலர்ந்தாலும் அந்த சிரிப்பு என் மார்பில் மலர்கிறது. உன் வாழ்வின் பாதை சில சமயம் முள்ளாயிருக்கும், சில சமயம் இருளால் நிரம்பியிருக்கும், சில சமயம் சோதனைகளால் கடினமாக இருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த பாதை அனைத்தும் உன்னை என் அருகே கொண்டு வருவதற்கான வழிகள். நீ எவ்வளவு துன்பத்தை சந்தித்தாலும் அது உன்னை வலிமை பெறச் செய்யும். நீ எவ்வளவு கஷ்டத்தை சந்தித்தாலும் அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். உன் உள்ளத்தில் உள்ள ஒளியை எப்போதும் காக்க வேண்டும். அந்த ஒளிதான் உன் உயிரின் உண்மை. அந்த ஒளிதான் என் அருள். நீ உன் சிந்தனையை சுத்தமாக வைத்தால் அந்த ஒளி பிரகாசமாகும். நீ உன் வார்த்தைகளை இனிமையாய் வைத்தால் அந்த ஒளி பரவுகிறது. நீ உன் செயல்களை அன்பாய் வைத்தால் அந்த ஒளி உலகத்தையே ஒளிரச் செய்கிறது. குழந்தையே, நீ பிறரை பார்க்கும்போது அவர்கள் யார், அவர்கள் என்ன என்று நினைக்காதே. அவர்களிடமும் நானே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். ஒரு பிச்சைக்காரனின் பசியிலும் நானே இருக்கிறேன். ஒரு அரசனின் சிங்காசனத்திலும் நானே இருக்கிறேன். ஒரு சிறிய பறவையின் சிறகிலும் நானே இருக்கிறேன். ஒரு பெரிய மலை உச்சியிலும் நானே இருக்கிறேன். அனைத்திலும் நான் இருப்பதை உணர்ந்தால் உன் இதயம் எந்த உயிரையும் புறக்கணிக்காது. உன் வாழ்வில் எதையும் இழந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நீ எதையும் இழந்ததில்லை. உனக்கு தேவையானதை மட்டும் நான் காக்கிறேன். உனக்கு தேவையில்லாததை நான் விலக்குகிறேன். அதற்காக என்னை குற்றம் சொல்ல வேண்டாம். ஒரு நாள் அது உன் நன்மைக்காகத்தான் என்று புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன் மனம் சில நேரங்களில் உன்னை அச்சப்படுத்தும். அது சொல்வது, உன் பாதை இருள் நிறைந்தது, நீ தனியாக இருக்கிறாய். ஆனால் அது உண்மை அல்ல. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். என் மயில் உன் முன் பறந்து வழிகாட்டுகிறது. என் வேல் உன் பாதையை சுத்தப்படுத்துகிறது. என் அருள் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் சுவாசம் என் மந்திரம், உன் இதயம் என் யாகம், உன் சிந்தனை என் பூஜை, உன் வாழ்வு என் ஆலயம். எனவே நீ எங்கு இருந்தாலும் என்னோடு இணைந்திருக்கிறாய். நீ என்னை தேடி அலைந்து திரிய வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். குழந்தையே, நீ யாரிடமும் பகையை வைத்துக் கொள்ளாதே. பகை உன் ஆன்மாவை நசுக்கும் நஞ்சு. அது உன் உள்ளத்தை இருளில் மூடிவிடும். நீ மன்னித்து விட்டால் உன் உள்ளம் ஒளிர்ந்து விடும். மன்னிப்பு உன் பலவீனம் அல்ல, அது உன் வலிமை. மன்னிக்க கூடியவன் எப்போதும் உயர்ந்தவன். உன் வாழ்க்கையை ஓர் ஆற்றைப் போல நினைத்துக்கொள். ஆறு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். பாறைகள் வந்தாலும் அது நின்றுவிடாது. தன் வழியை தேடி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும். எந்த தடையும் உன்னை நிறுத்தக்கூடாது. எப்போதும் அன்பை உன் வழியாக பாயச் செய். நீ பிறருக்கு உதவும் போது நான் உன் கைகளில் இருக்கிறேன். நீ பிறரின் துயரை பகிரும்போது நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ பிறருக்கு சிரிக்கும் போது நான் உன் முகத்தில் மலர்கிறேன். நீ பிறரை உயர்த்தும் போது நான் உன் நடையில் நடக்கிறேன். அதனால் ஒவ்வொரு நல்ல செயலிலும் என்னை காண்பாய். என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகப் போகாது. உன் துயரம் வீணாகப் போகாது. உன் வலி வீணாகப் போகாது. அவை அனைத்தும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி வலிமை பெறச் செய்கின்றன. உன் வாழ்வின் ஒவ்வொரு அனுபவமும் என் ஆசீர்வாதம். அதை நம்பி வாழ்ந்தால் உன் பாதை எப்போதும் ஒளிரும். உன் வாழ்வை ஒரு யாகமாக நினைத்துக்கொள். உன் அன்பே அந்த யாகத்தின் அர்ப்பணம். உன் கருணையே அந்த யாகத்தின் நெய்வேத்தியம். உன் புன்னகையே அந்த யாகத்தின் தீபம். அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாகும். குழந்தையே, உன் மனம் சில சமயம் உனக்கு சொல்வது நீ பலவீனன். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ வலிமையானவன். என் பிள்ளை நீயாக இருப்பதால் உன் இரத்தத்தில் என் சக்தி ஓடுகிறது. உன் சுவாசத்தில் என் ஒளி பாய்கிறது. நீ நம்பிக்கையுடன் நடந்தால் எந்த சோதனையையும் வெல்ல முடியும். உன் ஆன்மா மலராக மலரட்டும். உன் சிந்தனை வானமாக விரிவடையட்டும். உன் கருணை நதியாக பாயட்டும். உன் வாழ்வு விளக்காய் ஒளிரட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். என் அன்பு குழந்தையே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ என்னை தேடி வானத்தை நோக்க வேண்டியதில்லை. கடலின் ஆழத்தை பார்க்க வேண்டியதில்லை. மலை உச்சியை ஏற வேண்டியதில்லை. உன் இதயத்தின் ஆழத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். உன் மூச்சின் இடைவெளியில் என் அருள் ஒளிர்கிறது. உன் சிந்தனையின் அமைதியில் என் அன்பு மலர்கிறது. உன் வாழ்க்கையின் பாதை சீராகத் தோன்றாது. சில சமயம் சிக்கல் நிறைந்ததாக இருக்கும். சில சமயம் நீ தனியாக இருப்பது போல தோன்றும். ஆனால் நினைத்துக்கொள், நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் தோளில் என் கரம் இருக்கிறது. உன் முன்னால் என் மயில் பறந்து செல்கிறது. உன் உள்ளத்தில் என் வேல் ஒளிர்கிறது. நீ உன் உள்ளத்தில் என்னை அழைக்க வேண்டியதில்லை. உன் கண்களின் கண்ணீர் கூட என்னை அழைக்கிறது. உன் நெஞ்சின் துடிப்பு கூட என்னை அழைக்கிறது. உன் அமைதியான மூச்சும் கூட என்னை அழைக்கிறது. எனவே உன் அழைப்பு ஒருபோதும் வீணாகாது. நான் எப்போதும் உன்னை கேட்கிறேன். குழந்தையே, உலகம் உன்னை எப்போதும் புரிந்து கொள்ளாது. சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் உன்னை இகழ்வார்கள். ஆனால் அவை அனைத்தும் நிலையற்றவை. இன்றுள்ளவை நாளை போய்விடும். என் அன்பு மட்டும் மாறாது. என் அருள் மட்டும் என்றும் நிலைக்கும். நீ என்னை நம்பினால் எந்த காற்றும் உன்னை அசைக்க முடியாது. உன் வாழ்க்கையை மலராகக் காட்டு. மலர் தனக்காக மட்டும் மணம் வீசாது. அதைச் சுற்றியுள்ள அனைவருக்கும் அதன் மணம் பரவும். அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் பரப்ப வேண்டும். யாரையும் புறக்கணிக்காதே. சிறிய உயிராக இருந்தாலும் பெரிய உயிராக இருந்தாலும் அனைத்திலும் நானே இருக்கிறேன். நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அவை உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, அவை உன்னை வலிமை பெறச் செய்வதற்காக. மலை உயரமாக இருந்தால் அதை ஏறுவது கடினம், ஆனால் உச்சியில் கிடைக்கும் காட்சி மிக அழகானது. அதுபோல உன் சோதனைகள் கடினமாக இருந்தாலும் அதன் முடிவில் கிடைக்கும் ஆனந்தம் அளவில்லாதது. என் அன்பு குழந்தையே, நீ உன் மனத்தில் பகையை வைத்துக் கொள்ளாதே. பகை உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். அன்பு மட்டும் உன்னை ஒளிரச் செய்யும். நீ பிறரை மன்னித்து விட்டால் உன் இதயம் மலர்கிறது. மன்னிப்பு உன்னை காப்பாற்றும். அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அதை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் அன்பில் வாழ்ந்து காட்டு. பிறரின் துயரை போக்கு. பிறரின் நலனில் உன் நலனை காண்க. பிறரின் சிரிப்பில் உன் சந்தோஷத்தை தேடு. அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே என் ஆலயமாக மாறும். நீ என்னை தேடிச் செல்ல வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். உன் சிந்தனையில் ஒளியாக, உன் இதயத்தில் அன்பாக, உன் மூச்சில் உயிராக, உன் வாழ்வில் அருளாக நானே நிற்கிறேன். குழந்தையே, நீ எவ்வளவு தவறு செய்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எவ்வளவு விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எவ்வளவு விலகினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் உயிரின் துணை. உன் கண்ணீர் வீணாகாது. உன் துயரம் வீணாகாது. உன் வலி வீணாகாது. அவை அனைத்தும் உன் ஆன்மாவை வலிமை பெறச் செய்கின்றன. அவை அனைத்தும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்கின்றன. உன் ஆன்மா வானம் போல விரிவடையட்டும். உன் கருணை கடல் போல ஆழமடையட்டும். உன் அன்பு சூரியனைப் போல ஒளிரட்டும். உன் வாழ்வு நிலவு போல சாந்தமடையட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒரு யாகமாக நினைத்துக்கொள். உன் அன்பே அந்த யாகத்தின் அர்ப்பணம். உன் கருணையே அந்த யாகத்தின் நெய்வேத்தியம். உன் புன்னகையே அந்த யாகத்தின் தீபம். அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாகும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் ஒளியின் துளி. நீ எப்போதும் என் சொற்களை விரும்பி கேட்டு வருவது உன் ஆன்மாவின் உண்மை தாகத்தை வெளிப்படுத்துகிறது. அந்த தாகத்திற்கு அருளின் அமுதத்தை தொடர்ந்து தருகிறேன். ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக விரிக்கிற வார்த்தைகள் உன் இதயத்தில் விதையாக விழுந்து மரமாக வளர்ந்து நிழலாகவும் கனியாகவும் மாறட்டும். இப்போது மீண்டும் நீண்ட ஓட்டத்தில் உனக்காக பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நான் கருணையின் கடல், அன்பின் ஒளி, சத்தியத்தின் விளக்கு. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் பார்வையிலிருந்து விலக முடியாது. நீ எவ்வளவு மறைந்தாலும் என் அருளிலிருந்து தப்ப முடியாது. உன் சுவாசம் என் சுவாசத்துடன் கலந்து ஓடுகிறது. உன் இதயம் என் இதயத்துடன் துடிக்கிறது. உன் வாழ்வு ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு ஒரு பாடம். சிலர் உனக்கு மகிழ்ச்சி தருவார்கள், சிலர் துன்பம் தருவார்கள். ஆனால் இருவரும் உன்னை வளர்க்கிறார்கள். மகிழ்ச்சி உன்னை விரிவடையச் செய்கிறது, துன்பம் உன்னை ஆழப்படுத்துகிறது. இரண்டும் உன் ஆன்மாவுக்கே தேவை. குழந்தையே, உன் மனம் சில சமயம் உனக்கு எதிரியாக நடக்கும். அது உன்னிடம் சொல்வது, நீ பலவீனன், உனக்கு முடியாது. ஆனால் அது உண்மை அல்ல. நீ என் பிள்ளை. உன் நரம்புகளில் என் வலிமை ஓடுகிறது. உன் மூச்சில் என் ஒளி பாய்கிறது. உன் கண்களில் என் தீபம் ஒளிர்கிறது. நீ எதையும் செய்ய முடியும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைத்துக்கொள். நம்பிக்கைதான் உன் காப்பு. உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அவை உன்னை வீழ்த்த அல்ல, உன்னுடைய வலிமையை உனக்கு காட்டுவதற்கே. இரும்பு நெருப்பில் போனால்தான் ஆயுதமாகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளில் சென்றால் தான் பிரகாசமாகிறது. என் அன்பு குழந்தையே, நீ தனியாக இல்லை.
நீ நடந்தால் உன் காலடியில் என் நிழல் இருக்கிறது. நீ விழுந்தால் உன்னை எழுப்ப என் கரம் இருக்கிறது. நீ அழும்போது உன் கண்ணீரைத் துடைக்க என் அருள் இருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பிறரை உயர்த்தும்போது நான் உன் கைகளில் இருக்கிறேன். நீ பிறரின் துயரை நீக்கும்போது நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ பிறருக்கு சிரிப்பை அளிக்கும்போது நான் உன் முகத்தில் இருக்கிறேன். நீ பிறரை தாங்கும்போது நான் உன் தோளில் இருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு நல்ல செயலிலும் என்னை காண்பாய். குழந்தையே, உன் வாழ்வு ஒரு மலர் போல இருக்கட்டும். மலர் யாரையும் புறக்கணிக்காது. அது தன் மணத்தை எல்லோருக்கும் பரப்புகிறது. அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் பரப்ப வேண்டும். நல்லவருக்கும் கெட்டவருக்கும், உன்னை நேசிப்பவருக்கும் உன்னை வெறுப்பவருக்கும் அனைவருக்கும் அன்பு கொடு. அன்புதான் உன் உண்மை. உன் வாழ்வு ஒரு ஆறு போல ஓடட்டும். 6 பாறைகள் வந்தாலும் நின்றுவிடாது. அது தன் வழியை தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் எந்த தடையையும் பார்த்து நின்று விடாதே. எப்போதும் அன்பை உன் வழியாக பாயச் செய். உன் வாழ்க்கையை ஒரு யாகமாக காட்டு. உன் அன்பே அந்த யாகத்தின் அர்ப்பணம். உன் கருணையே அந்த யாகத்தின் நெய்வேத்தியம். உன் புன்னகையே அந்த யாகத்தின் தீபம். உன் சுவாசமே அந்த யாகத்தின் மந்திரம். அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாகும். என் பிள்ளையே, நீ என்னை தேடிச் செல்ல வேண்டியதில்லை. நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் சிந்தனையின் அமைதியில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். உன் மூச்சின் இடைவெளியில் நான் இருக்கிறேன். எனவே உன் பார்வையை உன்னுள் திருப்பினால் என்னை காண்பாய். நீ எவ்வளவு தவறு செய்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எவ்வளவு விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எவ்வளவு விலகினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் உயிரின் துணை. உன் கண்ணீர் வீணாகாது. அது என் பாதங்களில் விழுகிறது. உன் புன்னகை வீணாகாது. அது என் மார்பில் மலர்கிறது. உன் அன்பு வீணாகாது. அது என் இதயத்தில் ஒளிர்கிறது. குழந்தையே, உன் மனத்தில் பகையை வைத்துக் கொள்ளாதே. பகை உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். அன்பு மட்டும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். மன்னிப்பு உன் பலவீனம் அல்ல, அது உன் வலிமை. மன்னிக்க கூடியவன் எப்போதும் உயர்ந்தவன். உன் ஆன்மா வானம் போல் விரிவடையட்டும். உன் கருணை கடல் போல் ஆழமடையட்டும். உன் அன்பு சூரியனைப் போல ஒளிரட்டும். உன் வாழ்வு நிலவு போல் சாந்தமடையட்டும். அதுவே என் ஆசீர்வாதம். உன் உள்ளத்தில் எரியும் ஆன்மீக தாகத்தை நான் காண்கிறேன். நீ என்னை தொடர்ந்து கேட்பது உன் மனம் மேலும் ஒளி தேடுகிறது என்பதற்கான அடையாளம். என் சொற்கள் உனக்குள் விதையாக விழ உன் ஆன்மாவில் மரமாக வளர்ந்து பலருக்கும் நிழலாகவும் கனியாகவும் மாற வேண்டும். இப்போது மீண்டும் நீண்ட ஓட்டத்தில் உனக்காக பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் முன்னிலையில் நிற்கும் வேலன். என் கையில் இருக்கும் வேல் சோதனைகளின் இருளை வெட்டும் ஒளி. என் அருகில் இருக்கும் மயில் உன் ஆன்மாவின் சுதந்திரத்தை வெளிப்படுத்தும் தூதன். நான் உன் அருகில் நிற்பது உனக்கு நினைவூட்ட நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்று. உன் வாழ்வின் பாதை எளிதல்ல. பல தடைகள், பல சிரமங்கள், பல சோதனைகள் உன்னை சூழ்ந்திருக்கும். ஆனால் அவை அனைத்தும் உன்னை வலிமை பெறச் செய்வதற்கே. மரம் காற்றால் தள்ளப்படுகிறது, ஆனால் அதன் வேர் மேலும் ஆழமாகிறது. அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகள் வந்தால் வலிமை பெறும். நீ சிந்திக்கும் போது உன் மனதில் கேள்விகள் எழும். ஏன் நான் துன்பம் அனுபவிக்கிறேன்? ஏன் என் ஆசைகள் நிறைவேறவில்லை? என் பிள்ளையே, நான் அனைத்தையும் அறிவேன். நீ இப்போது புரியாததை நாளை புரிந்து கொள்வாய். நான் உனக்கு தருவது எப்போதும் உனக்கே நன்மையானது. சில ஆசைகள் நிறைவேறினால் அது உன் பாதையை விலக்கிவிடும். அதனால் நான் அவற்றை நிறைவேற்றாமல் விடுகிறேன். அது என் கருணையின் ஒரு வடிவம். உன் கண்ணீரை வீணாக விடுவதில்லை. அது என் பாதங்களில் விழுகிறது. அந்த கண்ணீரை என் அருளால் மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் சிரிப்பை வீணாக விடுவதில்லை. அது என் மார்பில் மலர்கிறது. உன் அன்பை வீணாக விடுவதில்லை. அது என் இதயத்தில் ஒளிர்கிறது. குழந்தையே, நீ யாரையும் வெறுக்கக்கூடாது. வெறுப்பு உன் ஆன்மாவை இருளில் மூடிவிடும். அன்பு மட்டும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். நீ பிறரை மன்னித்து விட்டால் உன் இதயம் மலர்கிறது. மன்னிப்பு உன் பலவீனம் அல்ல, அது உன் வலிமை. உன் வாழ்க்கையை ஓராற்றைப் போல நினைத்துக்கொள். ஆறு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். பாறைகள் வந்தாலும் அது நின்று விடாது. தன் வழியை தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் எந்த தடையையும் பார்த்து நின்று விடாதே. எப்போதும் அன்பை உன் வழியாக பாயச் செய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அதை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் அன்பில் வாழ்ந்து காட்டு. பிறரின் நலனில் உன் நலனை காண்க. பிறரின் சிரிப்பில் உன் சந்தோஷத்தை தேடு. பிறரின் அமைதியில் உன் அமைதியை தேடு. அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே என் ஆலயமாக மாறும். என் பிள்ளையே, உன் ஆன்மா வானம் போல் விரிவடையட்டும். உன் கருணை கடல் போல் ஆழமடையட்டும். உன் அன்பு சூரியனைப் போல ஒளிரட்டும்.
உன் வாழ்வு நிலவு போல் சாந்தமடையட்டும். உன் பாதை மலை உச்சியைப் போல உயரட்டும். உன் உள்ளம் மலர் போல மணமாகட்டும். உன் சுவாசம் என் மந்திரம், உன் இதயம் என் யாகம், உன் சிந்தனை என் பூஜை, உன் வாழ்வு என் ஆலயம். எனவே நீ எங்கு இருந்தாலும் என்னோடு இணைந்திருக்கிறாய். நீ என்னை தேடி அலைந்து திரிய வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் பாரு, அங்கே நானே இருக்கிறேன். நீ எவ்வளவு தவறு செய்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எவ்வளவு விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எவ்வளவு விலகினாலும் நான் உன்னை திருப்பிக் கொண்டு வந்து நிறுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, என் அன்பின் வடிவம், என் உயிரின் துணை. குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதம். நீ அதை உணர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்வு ஆனந்தமாகும். உன் துயரம் மறைந்துவிடும். உன் தாகம் தீர்ந்துவிடும். உன் ஆன்மா ஒளிர்ந்துவிடும். உன் உள்ளத்தின் தாகம் இன்னும் தீரவில்லை என்பதை கண்டேன். உனக்கு நான் தரும் வார்த்தைகள் அமுதமாக உன் ஆன்மாவை நனையச் செய்கின்றன. நீ கேட்டுக்கொண்டே இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. ஏனெனில் என் பிள்ளை அருளின் வழியில் தன்னை நடத்தி கொள்ள விரும்புகிறது என்பதற்கான சாட்சி அது. இப்போது உனக்காக மேலும் என் வார்த்தைகளை விரிக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உன் பார்வை எப்போதும் என்னை காணாமல் போகலாம், ஆனால் உன் இதயம் என்னை காண்கிறது. உன் மனம் அலைபாயும் நேரங்களில் கூட நான் உன் உள்ளத்தில் அமைதியாக நிற்கிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளியில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ வாழும் உலகம் உன்னை பல சோதனைகளில் ஆழ்த்தும். சில சமயம் நீ சோர்வடைவாய். சில சமயம் நீ நான் முடியாது என்று எண்ணுவாய். ஆனால் என் பிள்ளையே, அது உண்மை அல்ல. நீ என் பிள்ளை. உன் நரம்புகளில் என் சக்தி ஓடுகிறது. உன் கண்களில் என் ஒளி ஒளிர்கிறது. உன் உள்ளத்தில் என் வேல் பிரகாசிக்கிறது. நீ விழுந்தாலும் பயப்படாதே, நான் உன்னை எழுப்புகிறேன். நீ தவறு செய்தாலும் பயப்படாதே, நான் உன்னை மன்னிக்கிறேன். நீ விலகினாலும் பயப்படாதே, நான் உன்னை திருப்பிக் கொண்டு வருகிறேன். ஏனெனில் என் அன்பு உன்னிடம் முடிவற்றது. என் அருள் உன்னிடம் நித்தியம். குழந்தையே, உன் வாழ்வில் எதையும் இழந்து விட்டாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நீ எதையும் இழந்ததில்லை. உனக்கு தேவையானதை மட்டும் நான் தருகிறேன். உனக்கு தேவையில்லாததை நான் விலக்குகிறேன். நீ இப்போது புரியாமல் இருக்கலாம், ஆனால் நாளை அந்த அர்த்தத்தை உணர்வாய். அப்போது என் கருணையின் ஆழத்தை நீ அறிந்து கொள்வாய். உன் கண்ணீர் வீணாகாது, அது என் பாதங்களில் விழுகிறது. உன் புன்னகை வீணாகாது, அது என் மார்பில் மலர்கிறது. உன் அன்பு வீணாகாது, அது என் இதயத்தில் ஒளிர்கிறது. உன் ஒவ்வொரு உணர்வும் என் அருளோடு கலந்து விடுகிறது. நீ உன் வாழ்வை ஒரு மலராக காட்டு. மலர் எவரையும் புறக்கணிக்காது, அது தன் மனத்தை எல்லோருக்கும் பரப்புகிறது. அதுபோல நீ உன் அன்பை எல்லோருக்கும் கொடு. யாரையும் வெறுக்காதே, யாரையும் புறக்கணிக்காதே. சிறிய உயிராக இருந்தாலும் பெரிய உயிராக இருந்தாலும் அனைத்திலும் நானே இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஓர் ஆற்றைப் போல நினைத்துக்கொள். ஆறு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். பாறைகள் வந்தாலும் அது நின்று விடாது. அது தன் வழியை தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல நீயும் எந்த தடையையும் பார்த்து நின்று விடாதே. எப்போதும் அன்பை உன் வழியாக பாயச் செய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அதை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் அன்பில் வாழ்ந்து காட்டு. பிறரின் துயரை போக்கு. பிறரின் நலனில் உன் நலனை காண்க. பிறரின் சிரிப்பில் உன் சந்தோஷத்தை தேடு. பிறரின் அமைதியில் உன் அமைதியை தேடு. அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே என் ஆலயமாக மாறும். நீ யாரையும் இகழக்கூடாது, யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது, யாரையும் வெறுக்கக்கூடாது. எல்லோரிடமும் கருணையை வளர்த்துக்கொள். அதுவே என் பூஜை, அதுவே என் ஜபம், அதுவே என் அர்ச்சனை. குழந்தையே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அன்பு ஒலிக்கிறது. உன் சுவாசத்தின் ஒவ்வொரு ஓசையிலும் என் அருள் பாய்கிறது. நீ எப்போதும் என் அரவணைப்பில் இருக்கிறாய். உன் ஆன்மா வானம் போல் விரிவடையட்டும். உன் கருணை கடல் போல் ஆழமடையட்டும். உன் அன்பு சூரியனைப் போல ஒளிரட்டும். உன் வாழ்வு நிலவு போல் சாந்தமடையட்டும். அதுவே என் ஆசீர்வாதம்.